இந்த ரோடு வந்து விளத்தூர் பரமக்குடி போய் ஏறுற ரோடு. விளத்தூர் டு பார்த்திபனூர் ரோடு. இப்படியே இந்த இது பூரா அப்படியே கரும்பு தோட்டம். தென்னை மரம் ஒரு 10-15 மரம் நிற்குது. மாமரம் ஒரு 10 மரம் நிற்கிது. ஃப்ரீ 4 இருக்குது. ஆமாம், இந்த இடம் இந்த 7 ஏக்கர் 80 சென்ட் வரும். இதான் ரோட்டு முகப்பு. இதிலேருந்து இப்படியே ரோட்டு முகப்பு. இது ரோட்டு முகப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உள்ளே போய் அப்படியே அகலமாயிடும் இந்த இடத்துல.